ஹாய், உங்கள் எஸ்பிஎஸ் பெட் ஃபார்ம். இப்போ நாங்கள் வந்து பப்பீஸ்லாம் இப்போ குளிக்கிறது உங்களுக்கு காட்ட போகிறோம். பாருங்கள். இப்போ நாங்கள் ஒவ்வொரு பப்பீஸும் மெதுவாக குளிப்பாட்டுறோம். பாருங்கள், நம்ம குட்டியை பப்பீஸை குளிப்பாட்ட ஆரம்பிக்கலாம். பாருங்கள், பப்பீஸை நம்ம வந்து குழந்த மாதிரி தான் குளிப்பாட்டணும். இப்போ ஃபஸ்ட் டைம் பாத் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் உங்களுக்கு ஒரு வீடியோவில் சோல்வ் பண்ணுற பப்பீஸ்ன்னு. அது இதுதான். பாருங்கள், இதெல்லாமே சோல்வ் பண்ணுறது ரெடியாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் எங்கள் நம்பர் தரோம். இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். நாங்கள் போகிற டாக் சோப்பு இது வந்து டாக்டருடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் படி வாங்கியிருக்கோம். இப்போ நீங்களும் டாக்டர்கிட்ட கேட்டு வாங்கி கொடுக்கலாம். அடுத்த பப்பீஸில் குளிக்க ரெடியாக இருக்காங்க எல்லாருமே. பாருங்கள், சோப் போட்டாச்சு, குளிப்பாட்டிருக்காங்க. பொறுமையாக குளிப்பாட்டணும். இங்கே எல்லாமே ரெடியாக இருக்காங்க. எங்களுக்கு குளிப்பாட்டுங்க வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. அடுத்த போய் எடுக்கலாம். தயாராக இருக்காங்க. அடுத்தவங்க ஆரம்பிக்கலாம். ரெடியாக இருக்காங்க. மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க. இப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் உங்களுக்கு உடனே தெரியும். சோப் போட்டாச்சு. இப்போ பாத் பண்ணுறாங்க. போடலாம். எல்லாத்துக்கும் ஆர்வத்தை பாருங்க. புதுசாக குளிப்பாட்டுனே கோவம் வருது. அடுத்த ஆல்ரெடி இப்போ அவங்க பாத் பண்ணலாம். பாத்ரூமில் வந்து கொஞ்சம் பேசுகிறதுனால கொஞ்சம் எதிரொலிச்ச மாதிரி இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு புதுசாக வீடியோ வேணுன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு போடுறேன். அதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அழகாக உட்காந்துருக்காங்க பாருங்க. பாத் அடுத்து குளிக்க ரெடி ஆகிட்டாங்க. அடுத்த பப்பையும் நம்ம சோப் போட்டாச்சு. அது பாத் பண்ணுறாங்க. எனக்கு 4 பப்பி இருக்குது. 3 ஃபீமேல், 1 மேல். இதான் அந்த மேல். இவங்க பேரண்ட்ஸ் போன வீடியோ போட்டிருந்தேன். அது சீசர் ஷீரோ தான். லாஸ்ட்டில் அவங்க ரெண்டுத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். லாஸ்ட் பப்பி ரெடி அவங்க வெயிட் பண்ணி தூக்கமே வந்துச்சு போல். சரி, எடுப்போம், குளிப்பாட்டலாம். லாஸ்ட் பப்பி ஆரம்பிக்கலாம். பப்பி நல்ல லைனிங் பார்த்தீங்கன்னா நல்ல லைன் தான். பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே ஒரிஜினல் லேப்ரடார் ப்ரீடு தான். இதுக்கு முன்னாடி போட்ட 9 குட்டிலேருந்து ஒரே ஒரு ஃபீமேல் மட்டும் நாங்கள் எடுத்துருக்கோம். அதையும் காட்டுறோம் அவங்க லாஸ்ட்டில். பப்பி சோப் போட்டிருக்காங்க. பப்பிஸ்ட்டு நம்ம குளிப்பாட்டினதுக்கப்புறம் நம்ம உடனே டவல் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். தனியாக டவல் வச்சுக்கணுது. பப்பி ட்ரெயின் பண்ணிட்டோம்னா நமக்கு அந்த மாதிரி பழகிடும். லேப்ரடார்ஸ் நம்ம ட்ரெயின் பண்ணோம்னா உடனே நமக்கு ட்ரெயின் ஆயிரும். லாஸ்ட் வீக் சோப் போட்டாச்சு. இப்போ பாத் பண்ணணும். பப்பீஸ்க்கு மூஞ்சி ரொம்ப தண்ணி அடிக்கூடாது. மூஞ்சிலாம் நம்ம லேசாக அடிச்சு போய் கை துவச்சி கழிக்கணும். குழந்தைங்க மாதிரி பார்த்துக்கணும். ஃபஸ்ட் டைம் பாத் பண்ணுறதுனால போக பழகிடும். அது லாஸ்ட்டாக குளிப்பாட்டின படுப்பே க்ளீன் பண்ணிட்டு டவலால் சரி ரெடியாக இருக்காங்க. காட்டும். இப்போ நம்ம பப்பீஸ்லாம் பாத் பண்ணி டவலை க்ளீன் பண்ணி ரெடியாக இருக்காங்க விளையாடுறதுக்கு.
ஓகே, இப்போ அவங்களோட பேரண்ட்ஸை காட்டுறவங்களுக்கு தான் மேல் லேபடார் அவங்க அப்பா சீசர் நல்லா தூங்கிட்டு களைப்பாக இருக்கார். அதான் ஷீரோ அழுத்த பெல்ட் போட்டுருக்கு. நாங்கள் போன டைம் மட்டும் குட்டி தான் ஒன்று. இதுதான் ஷீரோ உங்கள் அம்மா. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வியூவர்ஸ். உங்கள் எஸ்பிஎஸ் பெட் ஃபார்ம். புது வீடியோஸ்க்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.